ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு வித்யாஸ் ஃபுட் கேலரி. இப்போது இந்த மழை காலத்துக்கு பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தைங்கள் வரைக்கும் பெரிய பிரச்சனை சளி தான். நண்டு சூப்பு அந்த சளிக்கு நல்ல மருந்து. நண்டு சூப்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கலாம். அதோட ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கலாம். மிளகு ஜீரகத்தை ஃபஸ்ட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன விரல் சைஸு இஞ்சியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கலாம். அதோட 10 சின்ன பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். கடைசியாக ஒரு 15 சின்ன வெங்காயத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். இப்போ அதெல்லாம் அரைச்சதுக்கப்புறம் 1/4 கிலோ நண்டு அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது சூப்பு செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். சூப்புக்கெல்லாம் கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். இப்போது அந்த எண்ணெயில் மிளகு ஜீரகம் இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி வச்சுருந்தேன், அந்த பேஸ்ட்டு அதில் சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயிலே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருந்த நண்டை இதோடு சேர்த்துக்கலாம். அதுவும் மசாலாவே எண்ணெயோடு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது சூப்புக்கு ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை குட்டியை நறுக்கி அதோடு சேர்த்துக்கலாம். இப்போ நண்டு தக்காளி மசாலா எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது சூப்புக்கு அரைச்சி வச்சுருந்த ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ சூப்புக்கு தேவையான 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை. இப்போ சூப்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நான் சூப்புக்கு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். 4-5 கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போது குக்கரை மூடி வச்சு ஒரு 5 விசில் விட்டுக்கலாம். சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. 5 விசிலுக்கு அப்புறம் நண்டு சூப்பு ரெடி ஆகிடுச்சு. நண்டு ஹீட்டுனால இந்த மாதிரி மழை காலங்களில் சளி இருமலுக்கு நண்டு சூப்பு குடிக்கலாம். சளி இருமலுக்கு நல்ல மருந்து. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.